ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த சேனல் வித்யாஸ் கிச்சன் அண்ட் டிசைனிங். இன்றைக்கி சளி இருமலை உடனடியாக விரட்டக்கூடிய ஒரு கஷாயம் வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கண்டங்கத்திரி. சளி இருமல் இருக்கும்போது இந்த கஷாயம் நம்ம தொடர்ந்து 3 வேளைக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட சளி இருமலாக இருந்தாலும் நல்லா குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெங்கு ஃபீவருக்காக பயந்துட்டு இருந்தோம். இப்போ கொரோனா வைரஸ்க்காக பயந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி லாக்டவுன் அப்போ குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்துருச்சுனாவே நமக்கு பயமாக இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா சளி இருமல் அதிகமாச்சுனாவே அடுத்தது ஃபீவர் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ஆரம்பத்திலே இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்துட்டோம்னா அது ஃபீவர் அளவுக்கு போகாமல் நம்ம பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இருமல் அதிகமாக நைட்டில் தான் இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் சுடு தண்ணி வச்சு கொடுப்போம், இல்லைன்னா 2 மிளகை கடிச்சிட்டு படுக்க சொல்லுவோம். அந்த மாதிரி செஞ்சாலும் இருமல் குறையவே குறையாது. ஆனால் நீங்கள் இந்த கஷாயம் கொடுத்து பாருங்கள், இருமல் டக்குன்னு குறையிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தொண்டையில் இருக்க சளியை வெளியே கொண்டு வரதுக்காக தான் நமக்கு இருமல் வருது. இந்த கண்டங்கத்திரியோட வேலை என்னென்னா, எந்த இடத்துல உடம்புல சளி இருந்தாலும் அதை அழகாக கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும். சளி தொல்லையே அதுக்கப்புறம் நமக்கு இருக்காது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த கண்டங்கத்திரியை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பழுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, காயாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே நம்ம இந்த கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் காட்டிகிட்ருக்கிறது திப்பிலி, அடுத்தது சுக்கு, அடுத்து மிளகு. சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை இந்த 4த்தையும் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ சளி இருக்குன்னு தெரிஞ்ச ஆரம்பத்திலேயே குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் சளி அதிகமாகாது, நெஞ்சு சளி பிடிக்கிற அளவுக்கு போகாது. சளி குறையிற வரைக்கும் நம்ம டெய்லியும் தேன்லையோ இல்லை சுடு தண்ணிலையோ நம்ம கொதிக்க வச்சு கொடுத்துட்ருந்தோம்னா அப்பயே சளி சரியாக போயிடும். இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னா, இல்லை நெஞ்சு சளி வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா கண்டங்கத்திரியோடு சேர்த்து கொடுத்தோம்னா சளி நல்லாவே கம்ப்ளீட்டாக நமக்கு சரியாயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சைடில் நான் காட்டிகிட்ருக்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை சேர்ந்த பொடி. இந்த பக்கம் கண்டங்கத்திரியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ சுடு தண்ணியில் ஆட் பண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். இதை விட சின்னதாக கூட கண்டங்கத்திரியை கட் பண்ணலாம். ஆனால் இது எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம கத்திரிக்காயை வெறும் வாயில் கடிச்சோன்னா எப்படி ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மாதிரி நெடி மாதிரி இருக்கும். அதனால நான் இப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் நெடி வந்துச்சுன்னா குழந்தைங்களால் குடிக்க முடியாது. இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச கண்டங்கத்திரியையும் அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை சேர்த்த பொடியையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்க வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனே வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சளி இருமல் குறையிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.